இன்னைக்கான வீடியோ என்னன்னா ஹோம்மேடா எப்படி அலுமினியம் உருக்குறதுக்கான ஒரு ஃபர்னஸ் ரெடி பண்ணுறது அப்படின்றத வந்துட்டு பார்க்க போகிறோம். இவ்வளோ சிம்பிளாக செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சி கூட வந்துட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. வாங்க எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம ஃபர்னஸை ரெடி பண்ணிடலாம். அதுக்காக என்ன பண்ண போகிறோம்னா 20 லிட்டரில் ஒரு இரும்பு பேரல் ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். இந்த பேரலோட டாப் சைடில் ஒரு 6 இன்ச்சு மார்க் பண்ணி அதை கட் பண்ணி தனியாக எடுத்தேன். இந்த பீஸும் நம்மளுக்கு தேவைப்படும். அடுத்த இந்த பேரலில் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த இடத்துல ஒரு ஓட்டை ஒன்று போட்டுருக்க முடியல. இது எதுக்காக அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஃபர்னஸ் அப்படின்னாலே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அதிக அளவுக்கு ஹீட்டை தாங்கணும். அதே நேரத்தில் ஹீட்டை வந்துட்டு நம்மளுக்கு வெளியில் விடக்கூடாது. இந்த இரும்பு பேரல் அந்த மாதிரி ஹீட்டை வெளியில் விடாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இருக்காது. அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா உள்ளே வந்துட்டு ஒரு வால் வந்துட்டு கிரியேட் பண்ணணும். அது வந்துட்டு ரெஃப்ராக்டரி வால் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அப்படின்றது தான். இது ஹார்ட்வேர் ஷாப்பில் கேட்டிங்க அப்படின்னாலே வந்துட்டு கிடைக்கும். இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸையும் இந்த கலவை மண்ணையும் சேர்த்து நம்ம இந்த வாழை ரெடி பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு அந்த வாளுக்கு ஹீட்டை நம்மளுக்கு வெளியில் விடாமலும் இருக்கும். அதே நேரத்தில் அதிக அளவுக்கு ஹீட்டையும் தாங்கும். நம்ம எவ்வளோ அளவில் வந்துட்டு கலக்கணும் அப்படின்னா ஒரு 3 கப்பு நம்ம கலவை மண் போடுறோம் அப்படின்னா 3 கப்பு நம்மளுக்கு அந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். இதையும் அதே டப்பாவிலேயே வந்துட்டு கலந்துக்கிறேன். இப்போது நீங்கள் ஒரு வேலையை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க. என்ன அப்படின்னா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் கூட தண்ணியும் மண்ணையும் கலந்துட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே இதை யூஸ் பண்ணிவிடுங்க. இல்லை அப்படின்னா உடனே வந்துட்டு கட்டி பிடிச்சி போயிடும். ஒரு பாக்கெட் நம்மளுக்கு 1 கப்புக்கு வருது. அதனால் வந்துட்டு 2 பாக்கெட்டை நான் அதில் பிரித்து கொட்டிக்கிறேன். இது கூட தண்ணியை ஊற்றி இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணிக்கு எந்த அளவும் கிடையாது. ரொம்ப தண்ணி ஆக்கிடாமல் ஓரளவுக்கு திக்காக இருக்கிற அளவுக்கு கரைச்சிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இப்போ கலவை ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே எடுத்து நம்மளோட டின்னுக்கு வந்துட்டு இப்போ மாற்றிக்கலாம். இப்போ இதுக்குள்ளே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சின்னதாக வந்துட்டு உள்ளார ஒரு பள்ளம் மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு தேவைப்படும். அதுக்காக வந்துட்டு பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் டப்பா ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இது உள்ளார வெயிட்டுக்காக மணல் வச்சுருக்கேன். இதை அப்படியே உள்ளார வச்சிடலாம். இப்போது நம்ம கலந்து வச்சது வந்துட்டு பத்தலை. அதனால் என்ன பண்ணிக்கிறேன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துட்டு இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதையும் வந்துட்டு இதுக்கு மேலே வந்துட்டு ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு மூடி வந்துட்டு நம்ம செய்யணும். நம்மளே சொன்ன மாதிரி இந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இதில் தான் நம்ம அந்த மூடி வந்துட்டு நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு நான் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வந்துட்டு கலந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு உள்ளார வந்துட்டு ஊற்றிடலாம். இந்த மூடிக்கு மேலே வந்துட்டு சின்னதாக ஒரு ஓட்டை வந்துட்டு தேவைப்படும். அதுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த பிவிசி பைப்பை சென்டரில் வச்சிட்றேன். அதுக்கடுத்து அந்த மூடியை வந்துட்டு நம்ம கையால் தொட்டு தூக்க முடியாது. அதுக்காக என்ன பண்ண போகிறோம்னா இரும்பில் 2 கம்பி மாதிரி வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இதில் வேறு வச்சுக்கலாம். The next day. நம்மளுக்கு இப்போ இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் நல்லாவே காஞ்சிடுச்சு. ஆனால் இதில் இருக்கிற இந்த பிளாஸ்டிக்கை வெளியில் எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறேன்னா கத்தியை வச்சு அந்த பிளாஸ்டிக் உடஞ்சாலும் பரவாயில்ல அப்படியே உடச்சி வந்துட்டு வெளியில் எடுத்துறேன் நம்ம இல்லாமல். இப்போது வா உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. வா செம்ம வெயிட்டு. ஓகே, இது எடுக்கிறதுக்குள்ளே போதும் ஆகிடுச்சுங்க. நம்ம ஃபர்னஸோட மூடி இருக்கு இல்லையா, அந்த மூடியை வந்துட்டு மொத்தமாக அந்த தகரத்தை விட்டு வெளியில் எடுத்துட வேண்டாம். அதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா அந்த எக்ஸ்ட்ராவாக தகரம் வெளியில் இருக்கு இல்லையா, அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பிவிசி பைப் இருக்கு இல்லையா, இதை எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாகவே வந்துடுச்சு. ஓட்டை வந்துட்டு கரெக்டாக கீழே வரையும் வந்துருக்கு பாருங்கள். அடுத்து அந்த டென்னில் வந்துட்டு ஒரு ஓட்டை போட்டிருந்த பார்த்தீங்களா, இதை வந்துட்டு கத்தியை வச்சு உடச்சோம் அப்படின்னால ஈஸியாக வந்துட்டு உடஞ்சிடும். அப்படியே மெல்லமாக உடச்சி அந்த இடத்துல ஒரு ஓட்டையை போட்டுக்கலாம். இது வழியாக தான் நம்ம காற்றை வந்துட்டு இந்த ஃபர்னஸ் உள்ளே வந்துட்டு கொடுக்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓட்டை வந்துட்டு கரெக்டாக போட்டாச்சு. எப்படி போட்டுருங்க அப்படின்னா கொஞ்சம் கிராஸாக மேலேருந்து கொஞ்சம் கிராஸாக வந்துட்டு உள்ளார போகிற மாதிரி வந்துட்டு போட்டிருக்கேன். இந்த இடத்துல நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த ஸ்கொயர் டியூப் இருக்கு இல்லையா, இதில் நம்ம ஒரு 12 வோல்ட்டில் ஒரு ஏர் ப்ளோவர் வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஏர் ப்ளோவரை இந்த இடத்துல நம்ம கனெக்ட் பண்ணிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபர்னஸுக்கான ஒர்க் இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா இந்த இரும்பு பைப்புக்குள்ளே தான் நம்ம அலுமினியத்தை போட்டு உருக்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம உள்ள ஒரு பள்ளம் வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் வந்துட்டு இருக்குது. இது உள்ள இப்படி தான் வந்து வைக்க போகிறோம். எதுக்காக நம்ம இரும்பு பைப் எடுத்துருக்கோம்னா இதோட மெல்ட்டிங் பாயிண்ட் வந்துட்டு ஒரு 1500 டிகிரி. அவ்வளோ ஹீட் வந்துட்டு நம்மளுக்கு இதில் கிடைக்க போகிறதும் கிடையாது. அதே நேரத்தில் அலுமினியம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 600 டிகிரி இருந்தாலே வந்துட்டு நம்மளுக்கு உருகிடும். அதனால் இரும்பு பைப்பே வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா இந்த இடத்துல 2 போல்ட்டை வச்சுட்டு நான் வெல்டு பண்ணியிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃபர்னஸ்குள்ளே இருக்குது அப்படின்றப்ப செம ஹீட்டில் இருக்கும் இல்லையா, அதை நம்ம வெளியில் எடுக்கணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு கம்பி எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வளைச்சிருக்கேன். இதை எப்படி உள்ளே விட்டு எப்படி தூக்கிக்கலாம் நம்ம ஈஸியாக. அதுக்காக தான் இந்த இடத்துல ஒரு ரிங்கு மாதிரி வச்சுட்டு வெல்டு பண்ணியிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம இதுலேருந்து அந்த அலுமினியத்தை உருக்கி எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்து கொண்டு போய் எங்கேயாச்சும் மோல்டில் ஊற்றணும் அப்படின்றப்ப, அதாவது இந்த இடத்துல அப்படி அந்த கம்பியை விட்டுட்டு நம்ம தூக்கணும் அப்படின்னா ஈஸியாக வந்துட்டு நம்ம அதை வந்துட்டு ஊற்றிட முடியும். கொள்ளுப்பட்டையெல்லாம் கறி யூஸ் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை டீ கடையில் பாய்லரில் கூட வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. இந்த கறியை வச்சு தான் நம்ம வந்துட்டு இந்த ஃபர்னஸ் வந்துட்டு ஹீட் பண்ண போகிறோம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா அந்த கொள்ளுப்பட்டையில் ஏர் ஊதுவாங்க பார்த்தீங்களா, ஒரு வீல் மாதிரி வச்சுட்டு சுற்றுவாங்க, காற்று ஊதும். அதே மெத்தட் தான் இங்கேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஏர் ப்ளோவர் இருக்குது. பைக்கோட பேட்டரி வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ஏரை வந்துட்டு உள்ளார வந்துட்டு கொடுக்க போகிறோம். இதை வந்துட்டு உள்ளார வச்சிடறேன். இப்போது
இப்போ அடுத்தது என்ன பண்ணுறேன்னா அந்த கறியெல்லாம் சின்ன சின்ன பீஸாக உடச்சிட்டு உள்ளார வந்துட்டு போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைப்பை சுற்றிலும் பாதி அளவுக்கு கறியை போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கேஸ் லைட் இருந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை பற்ற வச்சு உள்ளார வந்துட்டு நெருப்பு பற்ற வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் பிடிச்சோம் அப்படின்னாலே நெருப்பு வந்துட்டு பிடிச்சிரும். அதில் பிறகு நம்ம ப்ளோவர் ஆன் பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெருப்பு வந்துட்டு பிடிச்சிக்கிச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ப்ளோவரை வந்துட்டு ஆன் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நெருப்பு வந்து ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் வந்துட்டு பரவிக்கிட்டு இருக்கு. இப்போது கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணலாம். A few minutes later. சும்மா ஆனால் கக்குங்க, கையே வந்துட்டு கிட்ட கொண்டு போக முடியல, அந்தளவுக்கு செம்ம ஹீட்டாக இருக்குது. அலுமினியம் ஸ்கிராப்பெல்லாம் வந்துட்டு எடுத்து வந்திருக்கோம். இது என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ இதுக்குள்ளார வந்துட்டு போட்டுடலாம். நான் இப்போ உள்ளே போடுறேன் இல்லையா, இந்த அலுமினியம் வந்து எல்இடி பல்பில் ஹீட் சிங்குக்காக வச்சுருப்பாங்க. இதை வந்துட்டு பழைய இரும்புகளில் போய்ட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். நம்ம சாதாரண 7up டின்னு, கோக் டின்னு இது எல்லாமே கூட வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். க்ளோஸில் இருந்தால் தான் வந்துட்டு அதிக ஹீட்டு கிடைக்கும், சீக்கிரமாக வந்துட்டு உருவும். நம்மளுக்கு கொஞ்சம் லேட்டாக வந்துட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 1/2 hour ஆகிடுச்சு. உள்ளார அலுமினியம் உரி இருக்கா அப்படின்றத வந்துட்டு நம்ம இப்போ செக் பண்ணிடலாம். இந்த கம்பி வரையும் சூடாக இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தகன்னு இருக்குங்க உள்ளார. இப்போக்கி தான் நம்மளோட டூல்ஸ் வந்துட்டு இந்த இடத்துல யூஸ் ஆக போகுது. உள்ளார வந்துட்டு மாட்டிக்கிறேன். ஓ மை காட், டெம்பரவரியாக ஒரு மோல்டு மாதிரி வந்துட்டு பண்ணியிருக்கேன். இது ஒரு மோல்டு கிடையாது, சும்மா ஒரு பள்ளம் மாதிரி பண்ணியிருக்கேன். அது உள்ளார அதை ஊற்றலாம். ஊற்றிட்டு எடுத்து பார்க்கலாம். இப்போது வாவ், வேறு லெவல், சும்மா ஜொலிக்குதுங்க. இது உள்ளார அவ்வளோதான் காலி. இது கொஞ்சம் நேரம் வந்துட்டு ஆறட்டும், எடுத்து பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குது பார்க்கும்போதே. நம்மளோட ஃபர்னஸ் வந்துட்டு வேறு லெவலில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இவ்வளோ ஹீட்டுக்குமே வந்துட்டு சுத்தமாக வந்துட்டு கிராக் ஆகலை. இதே சிமெண்ட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிராக் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வெளியிலேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சூடு இல்லை. சிமெண்ட்டுன்ற பட்சத்தில் ரொம்ப வந்துட்டு சூடு வெளியில் விடும். அந்தளவுக்கு சீக்கிரமாகவும் நம்மளுக்கு வந்துட்டு உரி இருக்காது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கறியை தான் போட போகிறோம். சிம்பிளாகவே நம்மளுக்கு ஒரு ஃபர்னஸ், அலுமினியத்தை உருக்கிறதுக்கான ஃபர்னஸ் எப்படி இருக்குது அப்படின்றத வந்துட்டு பாருங்கள். வேறு லெவலில் இருக்கு இல்லையா? சும்மா ஒரு பள்ளம் மாதிரி தோண்டிட்டு தான் அதுக்குள்ளே தான் ஊற்றினேன். ஒரு படிக்கல் மாதிரி வந்துட்டு வந்திருக்கு. ஓகே, கையில் எடுக்க முடியல, இல்லைனா கையிலோட எடுத்து பார்க்கலான்னு ஒரு ஆசை, சுடுது. சரி, ஓகே, இதை வச்சுட்டு நிறைய விஷயம் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா எனக்கு இருக்குது. உங்களுக்கு எதனோ இதை வச்சு மோல்டு பண்ணி காமிங்க, அலுமினியத்தை ஊற்றி எடுத்து காமிங்க. அந்த மாதிரி நீங்கள் எதுவும் நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்துட்டு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் நாங்கள் வந்து உங்களை பார்க்குறோம். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது முத்து மற்றும் கலை.